ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு johraskitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அ இது வந்து ஒரு சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த ஒரு விளாக். நான் வந்து காலையில எந்திரிச்சு கொஞ்சம் ஏர்லியா எந்திரிச்சிட்டேன் அந்த அன்னைக்கு. ஸோ மாவு வந்து காலி ஆயிடுச்சு. அதனால மாவுக்கு ஊற போட்டுறலாம் காலைல எந்திரிச்சா. முதல் வேலையா போட்டோம்னாக்கா, ஒரு மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறமா ஆட்டிக்கலான்னு சொல்லிட்டு அரிசி, உளுந்தெல்லாம் கழுவிட்டுருந்தேன். கொஞ்சம் நெறைய வேலை நான் பிளான் பண்ணியிருந்தேன். இட்லி, தோசை மாவு ஆட்டுறது, அப்புறமா ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ண வேண்டியது இருந்தது. ஏன்னா, நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணவே இல்ல. ஃபர்ஸ்ட்டு வந்து கிளீன் பண்ணிட்டு திங்ஸ் வச்சதோட சரி. அதனால முதல்ல அதனால கொஞ்சம் நெறைய வேலை இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எல்லாமே ஃபாஸ்ட்டா பண்ணிட்டுருந்தேன். இப்ப ஃப்ரிட்ஜ் கிளீனிங்க்கு இந்த சோடா உப்பு நான் வந்து இந்த பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா? நம்ம சமையலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதே சோடா உப்பு தான் யூஸ் பண்றேன். அது போக டிஷ் வாஷிங் லிக்விட் அந்த ஃபெய்ரி டிஷ் வாஷிங் லிக்விட் இருக்குல்ல, அதையும் போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி, அத நல்லா கையில வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா நம்ம ஏன் போடுறோம்னா, அந்த ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் வரும் இல்லையா? நம்ம ஃப்ரிட்ஜ்ல இருந்து ரொம்ப நாள் வச்சிருந்த ஃபுட் ஏதாவது இருந்ததுன்னா, அது ஒரு மாரி ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த ஸ்மெல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துரும். அதனால அது போடுவேன். லெமன் இருந்துச்சுனா கூட நீங்க சேர்த்துக்கலாம். இதுதான் எங்க வீட்டோட மினி ஃப்ரிட்ஜ். நான் இதுவரைக்கும் இந்த மாரி ஒரு மினி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணதே கிடையாது. இதுதான் முதல் தடவ. இதுவரைக்கும் எல்லாமே வந்துட்டு பெரிய ஃப்ரிட்ஜ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் கீழ ஃப்ரிட்ஜ், மேல ஃப்ரீசர். இது வந்து ஃப்ரீசர். இது தனியா இருக்கும். ம் ஆனா வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸா இருக்கும். நம்ம நெறையா நான்வெஜ் ஏதாவது வாங்கி ஸ்டோர் பண்ணணும்னாக்கா, நல்லா ஸ்பேஷியஸா இருக்கும். 3 ட்ராயர் குடுத்துருக்காங்க. அதனால கொஞ்சம் நெறையாவே தாராளமா வாங்கி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. நான் ரொம்ப பயந்தேன். என் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் இது வந்து வீடு வந்து பார்க்கும்போது, அ குட்டி குட்டியா தான் இருக்கு ஃப்ரிட்ஜ்ன்னு சொன்னாங்க. அப்ப ரொம்ப ஆக்சுவலி கொஞ்சம் பயந்தேன். எப்படி நம்ம சாப்பாடுலாம் ஸ்டோர் பண்றது? நான்வெஜ்லாம் எப்படி ஸ்டோர் பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு பயந்தேன். அப்புறம் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா, யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் எனக்கு பழகிடுச்சு. இந்த ரோஸ் மில்க் வந்து நான் வீட்டிலேயே பண்ணேன். ரோஸ் மில்க் சிரப் அது. இப்ப ஃபர்ஸ்ட்டு திங்ஸ்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு, முதல்ல ஒரு டவல் வச்சு நல்லா கிளீனா தொடச்சுட்டு, அப்புறமா நம்ம இது பண்ண ஆரம்பிக்கலாம். சின்ன ஃப்ரிட்ஜ்ன்றதுனால நம்ம நெறைய திங்ஸ் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்ல. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எனக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்றதுனால, அந்த பாஸ்கெட் எனக்கு கரெக்ட்டா வந்துருது. ஆனா மத்த இது மாவெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் இடம் பத்தாம தான் போகுது. மேக்ஸிமம் இப்பலாம் நான் என்ன பண்ணிடுறேன்னா, சாப்பாட வந்து உள்ள ஸ்டோர் பண்றத ஸ்டாப் பண்ணிட்டேன். மினி ஃப்ரிட்ஜ்ன்றதுனால கொஞ்சம் ஈஸியாவும் நம்மளுக்கு மெயின்டெயின் பண்ண முடியுது. சாப்பாடும் வந்து நம்ம நெறையா இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிடணும்னு அவசியம் இல்ல. அத முதல்ல முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம வேற ஏதாவது ஃப்ரெஷ்ஷா ஃபுட் குக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணும்போது எப்பவுமே புது ஸ்க்ரப் எடுத்துப்பேன். ஃப்ரெஷ்ஷா எடுத்து யூஸ் பண்ணிட்டு, அத நெக்ஸ்ட்டு டிஷ் வாஷிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன். இப்ப நல்லா கிளீன் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டா தொடச்சுட்டு, அ ஃப்ரிட்ஜ் ரெடி ஆயிடுச்சு. ஆனா ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப பேட் கண்டிஷன்ல தான் இருக்குது. ஃப்ரீசர்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நான் எங்க வீட்ல இருக்கிற ஃப்ரீசர் அந்த ட்ரே வரமாட்டேன்ருச்சு வெளில. அது அதோடயே அட்டாச்டு போல. அதனால எனக்கு அத எடுத்துட்டு அந்த தண்ணி ஊத்தி எனக்கு கிளீன் பண்ண முடியல. ஐஸ் பார்த்தீங்கன்னா, அப்படியே உறைஞ்சிருந்துச்சு. அதனால கொஞ்சம் சுடு தண்ணி ஊத்திட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் உருகி அப்படியே தண்ணியாக ஆரம்பிச்சுருச்சு. அப்புறம் அதையும் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி, திங்ஸ்லாம் மறுபடியும் எடுத்து வச்சாச்சு. மினி ஃப்ரிட்ஜ்ன்னு தான் பேரு. ஆனா கிளீனிங் வந்து பெண்ட நிமிர்த்திடுச்சு. ஏன்னா கொஞ்ச நாளாவே நான் கிளீன் பண்ணாமலே விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் டீப் கிளீன் பண்ணதுனால டைம் அதிகமாவும் ஆயிடுச்சு. நல்லா பசியும் வந்துருச்சு. 9:30 இருக்கும்னு நெனைக்கிறேன். இன்னைக்கு நைட் வந்து நூடுல்ஸ் பண்ணியிருந்தேன். ஷெஸ்வான் நூடுல்ஸ். இதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். ஃபரஸ் இத வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் எழுப்பல. யூசுவலா அவங்க ஒரு 8, 8:30 மணிக்கெல்லாம் நான் காலைல எழுப்பி விட்டுடுவேன். இன்னைக்கு வந்து சரி கொஞ்ச நேரம் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நேரத்துல பார்த்தாக்கா, ரித்தா ஒரே கத்திட்டே இருந்தா. "என்னடா?" அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹாட் ஏர் பலூன் போயிட்டு இருந்துச்சு. உள்ளக்க ஆளும் இருந்தாங்க. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அத நான் பார்க்குறேன். நானும் ரித்தாவும் நல்லா என்ஜாய் பண்ணி அத பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ரித்தாவோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அ ஏதோ ஒரு பார்ட்டி ஹால்ல. அவள போய் அங்க ட்ராப் பண்ணிட்டு, ஃபரஸ்க்கு வந்து ஷூ எக்ஸ்ட்ரா ஒண்ணு தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டே இருந்தான். அவன் வந்து இந்த நெட் பால்லாம் போவான் ஸ்கூல்ல. அதுக்காக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இருந்தனால, அவன கூட்டிட்டு போய் அங்க ஷூ பார்த்துட்டு இருந்தோம். பட் எதுவுமே செட் ஆகல அவனுக்கு. இது வந்து என்ன கடை பார்த்தீங்கன்னா, செயின்ஸ்பரின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட். மேல வந்து இந்த மாரி ஐட்டம்லாம் வச்சிருந்தாங்க. பசங்களுக்கு ஷூஸ், ட்ரெஸ்ஸு, அ தெர்மோ வேர்ஸ், அப்புறம் ஸ்வெட்டர், சாக்ஸ், ஸ்டாக்கிங்ஸ், இன்னர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இப்போ நீங்க யுகேக்கு ட்ராவல் பண்றீங்க அப்படின்னு நீங்க இருந்தீங்கனாக்கா, அ நீங்க அதாவது ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாள் ஒரு ஒரு 10 நாள் நீங்க சர்வைவ் பண்ற மாரி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தா போதும். இங்க வந்து நீங்க வாங்கிக்கலாம். அதாவது யுகேக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல பிரைஸ்லயே ரீசனபிள் பிரைஸ்லயே கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கப்ஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால இந்த செக்ஷன் வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, கீழ இருக்க அந்த சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலயே இந்த கிஃப்ட் ராப்பர், கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வச்சிருந்தாங்க. நான் வந்து பெருசா அதுல ஷாப் பண்ணல. பட் ஜஸ்ட் உங்களுக்காக கவர் பண்ணேன். அப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கல. வந்து சாப்பிட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சுட்டு, ஈவ்னிங் பார்த்தீங்கன்னா, ராகி ப்ரௌனீஸ் பண்றதுக்காக ராகி வந்து வறுத்துட்டு இருந்தேன். இது எதுக்காக பண்றேன்றத உங்களுக்கு நான் சொல்றேன். கொஞ்சம் பல்க்கா தான் இத நான் வந்து செய்றேன் இந்த வாட்டி. பட்டர்லாம் எடுத்து காலையில எடுத்து வெளில வச்சிருந்தேன். ஸோ அதெல்லாம் பீஸ் போட்டுட்டு, ஃபர்ஸ்ட் இந்த பட்டர உருக்கணும். இந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. அதனால நம்ம எவ்வளோதான் வெளில எடுத்து வச்சாலும், அதே கன்சிஸ்டன்சில தான் இருக்கு. பெருசா ஒண்ணும் டிஃபரன்ஸ் இல்ல. ஸோ இப்ப வந்துட்டு ஒரு 3 பேட்ச் பண்ண போறேன். ராகி ப்ரௌனீஸ். அதுக்காக பட்டர்லாம் எடுத்து உருக்கி வச்சிடலாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்டுருந்தேன். பிகினரா இருக்கீங்க பேக்கிங்ல அப்டின்னாக்கா, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். நம்ம என்ன பொருள் பேக்கிங்க்கு, கேக்குக்கு நம்ம யூஸ் பண்றோமோ, அது எல்லாமே வந்து ரூம் டெம்பரேச்சர்ல தான் இருக்கணும். பண்ற முட்டை, சாக்லேட் எல்லாம் வந்து ஸ்டவ் பக்கத்துலயோ, இல்ல ரொம்ப சூடா இருக்க இடத்துலயோ வைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப உருகிரும். முட்டை வந்து லைட்டா வெந்துரும். நீங்க பேக் பண்றதுக்கு போடும்போதே லைட்டா வெந்திருக்கும். நல்லா கேக் வராது. நான் ப்ரௌனீஸ் பண்ண போறேன். அந்த ப்ரௌனீஸ்க்கு டார்க் சாக்லேட் தேவைப்படும். ஸோ சாக்லேட்டும் வந்து நீங்க நல்ல குவாலிட்டியான உள்ள சாக்லேட்டா நீங்க எடுத்துக்கணும். அப்பதான் உங்களோட ப்ராடக்ட் நீங்க பண்ற ப்ரௌனீஸா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது கேக்கா இருக்கட்டும், அப்பதான் நல்லா வரும். அதேமாரி கொக்கோ பவுடரும் வந்து நல்ல குவாலிட்டியான கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணணும். அப்பதான் டேஸ்டியா இருக்கும். 2வது நீங்க வெட் இன்கிரீடியன்ட்ஸோட ட்ரை இன்கிரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணும்போது பேட்ச்சா ஆட் பண்ணணும். ரொம்ப ஸ்லோவா தான் வச்சு அந்த ஸ்பேட்ச்ல வச்சு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப விகரஸா ஆடிட்டீங்கனாக்கா, உங்க கேக்கோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஸ்பாயில் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பேட்ச் ப்ரௌனீஸ் வந்து ரெடி முடிஞ்சிருச்சு. இது செகண்ட் பேட்ச் அவன்ல வச்சு எடுத்துட்டேன். அ இந்த ஒரே ஒரு ட்ரே தான் இருந்தது. அதனால எனக்கு கொஞ்சம் டைம் நெறையா எடுத்துச்சு. 3 பேட்ச் பண்றதுக்கு. ஒரு வழியா 3 பேட்ச் வந்து அவனுக்குள்ள ஃப்ரிட்ஜ்ன்னு சொல்ல வந்துட்டேன் சாரி. அவனுக்குள்ள வச்சுட்டு, மிச்சம் இருக்க சாக்லேட்ட வந்து நான் இந்த மாரி ஜிப்லாக் கவர் போட்டு ஃப்ரீசர்ல வச்சுடுறேன். ஃப்ரீசர்லயோ இல்ல ஃப்ரிட்ஜ்லயோ. அப்படி வச்சுட்டீங்கன்னா, நீங்க நெக்ஸ்ட் டைம் ஏதாவது பேக் பண்ணும்போது உங்களுக்கு அதே எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி பேக்கிங் பவுடரும், பேக்கிங் சோடாவும் நல்ல பிராண்ட்ல உள்ளதே வாங்கிக்கோங்க. ப்ரௌனீஸ் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அ நம்ம சேனல்ல ஆல்ரெடி இந்த ப்ரௌனி ரெசிபீஸ் போட்டிருக்கேன். யாருக்காவது வேணும்னாக்கா நீங்க செக் பண்ணிக்கோங்க. நான் ஐ கார்ட் இங்க இங்க அட்டாச் பண்றேன் உங்களுக்காக. நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா, பணியாரத்துக்கு மாவு அரைச்சு வச்சிருந்தேன். யூசுவலா வந்து நம்ம கடைசியா அந்த தோசை மாவு கொஞ்சோண்டு இருக்கும்ல, அதுல வந்து நம்ம தாளிச்சு வெங்காயம், கொத்தமல்லிலாம் போட்டு பண்ணுவோம். இந்த வாட்டி எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா பணியார மாவு அரைச்சு செய்யணும்னு தோணுச்சு. அதனால தினை அரிசி போட்டு இந்த பணியாரம் சுட்டேன். நல்லா இருந்துச்சு. ஒரு சைடு அந்த பணியாரம் ரெடி ஆயிட்டுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி 3 பேட்ச் ரெடியா இருக்கு. தக்காளி சட்னி பண்ணியிருந்தேன். அந்த சைடு பிளேட்ல இருக்கிறது வந்து களி மாவு ஆறுறதுக்காக வச்சிருக்கேன். ஆ இப்போ வந்து சுட சுட பணியாரம். இது வந்து எங்க வீட்ல டக்கு டக்குன்னு வித்து போயிரும். ஆ சுட சுட சுட்டுட்டே இருந்தோம்னாக்கா, எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எஸ்பெஷலி இந்த தக்காளி சட்னியோட வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். லஞ்ச் ஐ மீன் சாரி சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, இப்ப ப்ரௌனீஸ்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்ப நான் இத என்ன பண்ண போறேன்னா, பேக் பேக் பண்ண போறேன். ஒரு ஒரு பாக்ஸ்லயும் ஒரு 3 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரௌனீஸ் வச்சு பேக் பண்ண போறேன். இந்த பேக்கிங் மெட்டீரியல்ஸ் வந்து நான் Amazonல வாங்குனேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாரி பேக்கிங் மெட்டீரியல்ஸ் வச்சு யூஸ் பண்றது. அதனால அத கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்றதுக்கே எனக்கு நேரம் ஆச்சு. இந்த ப்ரௌனீஸ நான் ஏன் இந்த மாரி பேக் பண்ணிட்டு இருக்கேன்னா, இங்க வந்து தமிழ் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து பொங்கல் ஈவென்ட் நடத்துறாங்க. எத்தன பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியாது. சின்ன லெவல்ல வீட்ல இருந்தே கேட்டரிங் பிசினஸ் பண்ணிட்டுருக்கேன். இது வந்து கடந்த ஒரு 3 வருஷமா நான் பண்ணிட்டுருக்கேன். கோலாலம்பூர்ல இருக்கும்போதே இத நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பிச்சு 3 வருஷம் மேல ஆயிடுச்சு. அ இப்ப நடுவுல கொஞ்சம் பெரிய பிரேக் ஆயிடுச்சு. ஒரு 5, 6 மாசம் கிட்ட ஆயிடுச்சு நான் வந்து இத திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா புது இடம், புது வேலை, புது ஸ்கூல் இதெல்லாம் முதல்ல அவங்களுக்கு எல்லாருக்கும் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா நம்மளோட இத வந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லி. ஏன்னா இங்க இருக்க மக்கள்லாம் நம்மளுக்கு தெரியணும். யார் யாரு என்ன மாரிலாம் விரும்புறாங்க அப்படின்றது தெரியணுன்றதுக்காக நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் வந்தோனே நம்மளால ஆரம்பிக்க முடியாது. நம்மளுக்கு ஏத்த கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படும். அ மலேசியால எடுத்த கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அ இந்த பொங்கல் ஈவென்ட்ல நம்ம மக்கள் நெறைய பேர் வருவாங்க. அ அந்த நல்ல ஒரு வாய்ப்ப ஏன் விடணும்னு சொல்லி, அ அந்த கம்யூனிட்டி ஹெட் இருக்காங்க இல்லையா? அவங்க கிட்ட நான் கேட்டு, ஒரு சின்னதா டேபிள் மட்டும் குடுத்தீங்கன்னா, நான் என்னோட ஸ்டெப்ஸ கொண்டு வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் ப்ரௌனீஸ் வந்து பண்ணிட்டுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, க்ளூட்டன் ஃப்ரீ ப்ரௌனீஸ் முதல்ல சொன்ன மாதிரி. அ சரி இந்த மாரி கொஞ்சம் கியூட்டான பேக்கேஜ்ல போட்டிருந்தா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாரி பேக்கேஜ் நான் வாங்குனேன். நான் பேக்கிங் பண்றத பார்த்துட்டு ஃபரஜுதாவும் என் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. இல்லன்னா யூசுவலா இந்த மாரிலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த மெட்டீரியல் வந்து அவங்களுக்கு புதுசா இருந்தது. அதனால வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஈவென்ட் பார்த்தீங்கன்னா, ஃபுட் கார்னிவல் ஈவென்ட் கிடையாது. பொங்கல் ஈவென்ட் செலிப்ரேஷன். அ இப்போ வந்து அங்க வர மக்கள் நம்ம ப்ராடக்ட்ஸ வாங்குவாங்களா, மாட்டாங்களான்றது எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு ரிஸ்க் தான் என்ன பொறுத்தவரைக்கும். ஏன்னா நம்ம இவ்ளோ எஃபோர்ட் போட்டு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு, மக்கள் வந்து விரும்பல, வாங்க முடியல அப்டின்னாக்கா, நம்மளுக்கு தான் அது ஆக்சுவலி லாஸு. அதனால ரொம்ப மினிமலா கம்மியா தான் எடுத்துட்டு போனேன். ஒரு 3 ப்ரௌனீஸ் பண்ணி எடுத்துட்டு போனேன். ஒரு ஒரு பேக்லயும் 3 பீசஸ் ஆஃப் ப்ரௌனீஸ் வச்சு, இந்த மாரி நாடா போட்டு கிஃப்ட் ராப் பண்ணிட்டேன். அதேமாரி ரோஸ் மில்க் பாட்டில்ஸும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரு 5 இல்ல 6 பாட்டில் தான் எடுத்துட்டே போயிருப்பேன். ஒரு வழியா எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. இந்த பேக்கேஜ் எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நல்லாருக்கு பார்க்கறதுக்கு. இனி ரோஸ் மில்க் சிரப்க்கு மட்டும் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டணும். அது மார்னிங் ஒட்டிப்பேன். இதோட நான் விளாக முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விளாக்ல இதெல்லாம் வந்து சேல் ஆச்சா? இல்லையா? பொங்கல் இவென்ட்லாம் எப்படி நடந்துச்சு? என்னலாம் பண்ணாங்கன்றத ஷேர் பண்றேன். பாய்.